ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு வேல்ஸ் அட்வென்ச்சர். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பல்லவரம் ஃப்ரைடே மார்க்கெட் வந்திருக்கோம். ஆஃப்டர் லாங் ஸ்ட்ரகிள் நம்ம இங்கே வந்திருக்கோம். ரொம்ப நேரம் கழிச்சு வரணும் நினச்சி இப்போ தான் வந்தது. இங்கே ஆக்சுவலாக மைக் இல்லை, ஹெட்செட்டில் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். மைக்கு காணி எல்லாம் காணி சடனாக வந்து பிளான் பண்ணி சடனாக அன்பிளான் பண்ணி வந்தது. ஸ்லிப்பர்ஸ் வைக்கிறாங்க. இந்த பக்கம் கட்டல், பீரோ, ஃபர்னிச்சர் ஷாப்லாம் நிறைய வந்து இங்கே கடை போட்டிருக்காங்க. கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அந்த ரேக்கெல்லாம் பாருங்க, கடைக்கு தேவைப்படுற ரேக்கு. ஸ்கூல் பேக்ஸ் இருக்குது, லன்ச் பேக் இருக்குது, ஸ்லிப்பர்ஸ், சாக்ஸ், அதுக்கப்புறம் கவர்ஸு, ஷூஸு. இதே அந்த பக்கம் கர்டன்ஸ், ஸ்க்ரீனுக்கான கர்டன்ஸு, சைக்கிள்ஸ், பழைய கிளாஸஸ். கருவாடு வாங்கிட்டு போகலாமா? அதான் சைக்கிள் வாங்கிட்டு போகிறாங்க. ஏர் கூலர் இருக்குது. அங்கே இந்த பக்கம் ஒரு கடை இருக்குது, அந்த பக்கம் ஒரு கடை இருக்குது. ஸோ எந்த கடையை காட்டுறதுன்னு தெரியல. பார்த்தீங்களா, மோந்திரம், செல்ஃபோனு, பர்ஃப்யூம், பார்த்து பத்திரம். பாருங்க, ஆட்டுக்கல், டெய்லரிங் மிஷின்ஸு, பழைய புக்கு, டிவிடி பிளேயரு, ஏர் கூலரு, டேபிள் ஃபேனு, கேசட்ஸு, லைட்டு, புக்ஸு, மேனுவல் ஆஃப் சர்ஜரி, மெடிக்கல் புக் கூட இருக்கும் போலயே. இந்த பக்கம் லைனில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் ஷாப் தான் இருக்குது. பழைய மரம் வச்சுருக்காங்க, லாக்கர்ஸு, ரெஃப்ரிஜிரேட்டர்ஸ். பட் என்ன கண்டிஷன்லாம் நம்மளுக்கு தெரியாது, செக் பண்ணி பார்த்தா வாங்க. இங்கே குட்டியான தான் அதிகமாக இருக்குது. ஏன்னு சொல்லுங்கள், லோடு வாங்கிட்டு அப்படியே கிளம்புறதுக்கு தான். யூஸு, ஷர்ட்ஸு, பீரோஸு, கிச்சன் ஐட்டம்ஸு எல்லாம் இருக்குது. ஃபர்னிச்சர் ஐட்டம் தான் அதிகமாக இருக்குது. ஃபர்னிச்சர் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஃபர்னிச்சர்ஸ், ட்ரெஸ்ஸஸ்ஸு அதுதான் அதிகம். அதுக்கப்புறம் போனால் தான் பிளான்ஸு, தொடப்பக்கட்டு, கருவாடு, பேர்ட்ஸு அதெல்லாம் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். நான் பார்த்துட்டு அப்புறம் சொல்கிறேன். பார்த்தீங்களா, திங்ஸு, சின்ன சின்ன மாடம் இருக்குது, லேப்டாப்ஸ் இருக்குது, சாவி இருக்குது, பூட்டு இருக்குது. இந்த இடத்துல வந்து பெட்ஸ் இருக்குது. இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் அதிகமாக இருக்குது, இங்கே கொஞ்சம் கம்மியாக இருக்குது. வர்றதுன்னா பகலில் வாங்க. நைட் டைமில் வந்தால் நல்லா தான் இருக்கும், பட் நிறைய பார்க்க முடியாது. இப்போ தான் பிளாஸ்டிக் ஐட்டம் வந்துருக்கு, வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ். இதுக்கு முன்னாடி பார்க்கல, இப்போ தான் பார்க்குறேன். இங்கே மோஸ்ட்லி இந்த ஆட்டோஸும் குட்டியானதான் அதிகமாக வருது. கொஞ்சம் நடக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. குழந்தைய வச்சுட்டு நடக்க முடியாது, குழந்தைய இது தோலில் போட்டு நடக்க முடியாது, கஷ்டம். பாருங்கள், மீன் இருக்குது. குளத்தூரில் தான் மீன் பார்த்தேன், இங்கே மீன் இருக்குது. ரைட் சைடு ஃபுல்லாகவே ஃபர்னிச்சர்ஸ் தான். ஃபர்னிச்சர்ஸ். பழைய காசு பார்த்தீங்களா, 2 பைசா, 50 பைசா, 25 பைசா. என்ன இது? மியூசிக் பிளேயர், அது பேர் என்ன சொல்லுவாங்க? கிராமஃபோன். போடுறா
இதெல்லாம் ஒரிஜினலா இது? அந்த காலத்து காயின் மாதிரி இருக்கு. இதெல்லாம் ஒரிஜினல். இதெல்லாம் பார்த்துருக்கேன், 25 பைசாலாம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் இருக்கும். சாப்பிடலாம். ஒரு தொண்டி கால்னா நான் கூட ஒரு காயின் வாங்கலாமான்னு பார்த்தேன். அதில் கார்பெட்டு வாங்கிக்கிறியாடா வீட்டுக்கு? சோளை வைக்கிறாங்க. நம்ம செங்கல்பட்டு தசராவில் பார்த்தோமே அதே மாதிரி லைட்னிங் இருக்குது பார்த்தீங்களா? இங்கேயும் அதே மாதிரி தான் விற்கிறாங்க. ஆனால் அந்த பக்கமும் நிறைய இருக்குது பார்க்க வேண்டியது. அதனால தான் தேன், சென்ட்டு, நட்ஸு, முந்திரி, பாதாம், பிஸ்தா. இங்கே கரும்பு ஜூஸ் இருக்குது. ஆமாம், கரும்பு ஜூஸு, லைட்னிங் அதெல்லாம் இருக்குது. ஜட்டி, சாக்கி, கொசுவலை, சாக்ஸு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கேரட்டு. காய்கறி மார்க்கெட் வந்துருக்கோம். காய்கறி சைடு வந்துட்டோம். பாய்லர் எவ்வளோன்னு கேட்கலாமா? பாய்லரு ஏன் பாய்லர்ரா? ஆனாவா? அனுஷோடா குடிக்கிறியா? பபிள் வந்து சாப்பிடலாம். வா சாப்பிடலாம். பார்க்கிங் இல்லாமல் கார் எடுத்துன்னு ஒரு இடத்துல பார்க்கிங் பண்ணிட்டோம். கீதம் எதிர்க்க எந்த இடத்துல பார்க்கிங் பண்ணுறது தெரியல. பார்க்கிங்கிறாங்க, ஆனால் எல்லாம் பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குது. இப்போது இங்கெல்லாம் வரவங்க எப்படி பார்க் பண்ணுவாங்க? கஷ்டம் தானே. அது யாரா ஒரு ஆக்ஷன் எடுத்தால் நல்லாயிருக்கும். இப்போ வாங்க பார்க்கலாம். மொபைல் கேஸு 50, ஜூஸ். நம்ம டிமார்ட்டில் வாங்குற மாதிரி எங்கே ஆகிட்டுருக்காங்க. 4 கிலோ 5 லிட்டர், 4 லிட்டரு, 5 லிட்டரு, 2 லிட்டருண்டு. இங்கே ட்ரெஸ்ஸஸ்ஸு. இந்த லைட்னிங் நல்லா இருக்கு. கடாய், கிச்சன், கத்தி, பொரி, வத்தல், மஞ்சள் தூள், கட்டிங் பிளேடு, ஸ்க்ரூ டிரைவரு இதெல்லாம் விற்கிறாங்க. இங்கே என்ன பண்ணுறாரு? வாட்டர் வாஷரா? சூப்பர். கார் வாஷு, பைக் வாஷ் பண்ணுவாங்கள்ல, அதான ஏர் பம்ப்பு. பாருங்கள், தண்டவாளக்கல். மார்க்கெட்டில் சந்தையில் போடுவாங்க. அதே சந்தை தான் இதுவும். எதுக்குடா அந்த சவுண்டு? வடை, குழிப்பணியாரம், அந்த கல் இருக்குது, பணியார கல், தண்டவாளக்கல், தோசைக்கல் நல்லா இருக்குது. மசாலா ஐட்டம், தனியானம். பரவாயில்ல, எப்படியும் பிஸ்னஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து கற்றுக்கலாம் பிஸ்னஸ் எப்படி பண்ணுறதுன்ட்டு. டி நகர் போனாலும் சரி, இது மாதிரி மார்க்கெட் பிளேசஸ் வந்தாலும் சரி. கடலைப்பருப்பு, பச்சை மிளகா, பைத்தம்பருப்பு. லாஸ்ட் எண்டுக்கு வந்துட்டோன்னு நினைக்கிறேன். முட்டைங்க விற்கிறாங்க. போடுறோம், முட்டையிலேயே அப்படியே டோஸ்ட் பண்ணி கொடுக்குறாங்க. சமோசா, வளையல் வர்றா. வளையல் கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய பேர் பார்க்குறாங்க. கண்ணாடி வளையல் இருக்குது. இது ரெயின் ட்ராப்ஸு, இதில் நார்மல்
கலர் கலர் பூ, வீட்டுக்கு டெக்கரேட்டிவ் ஐட்டம், மயில் தோகை, இது எடுத்தாலும் 100 ரூபா டப்பு. கரோடு விற்கிறாங்க. இல்லை கரோடு வாங்கிக்கிறடா, வாங்கிட்டு போகலாம் சும்மா. எவ்வளோன்னு கேட்டா. ட்ரில்லிங் மிஷின்ஸ், கன்ஸ்ட்ரக்ஷன் தேவையானது, பிட்டு, ட்ரில் பிட்டு, ட்ரில்லிங் மிஷின்ஸு இதெல்லாம். கருப்பட்டி, நாட்டு சக்கரை, கருப்பட்டி. நான் கூட கருப்பட்டி பண்ணிகிட்ருக்கேன், நாட்டு சக்கரை பண்ணுறேன், மசாலா ஐட்டம் பண்ணுறேன். எதனா வேணுன்னா பிங் பண்ணுங்கள் கமெண்ட்டில். கடாய், அது சரி. கோடை சொப்பாயிட்டோம். பேர்ட்ஸ் விற்பாங்க. பேர்ட்ஸ் எங்கே இருக்குன்னு தெரில. சுற்றி சுற்றி பார்க்குறேன், பேர்ட்ஸ் தவிர மற்ற எல்லாம் இருக்குது. பட் மேபி நான் மிஸ் பண்ணிட்டேனா என்னன்னு தெரில. பானை, இது சந்தையில் என்னடா இல்லாத ஐட்டமாக பார்த்தேன். சாரி, இந்த ஐட்டம் இருக்குமே பார்த்தேன். இது இருக்குது, கண்டுபிடிச்சிட்டேன். பானைங்க, பாய், இதுவும் முக்கியமான ஐட்டம். இதே இருக்குது. இது ஃபேமஸ்ஸு வந்தவாசி பாய், ரொம்ப ஃபேமஸ். அந்த வந்தவாசிலாம் அந்த நான் நெய்யறப்போ பார்த்துருக்கேன், அந்த குச்சி போட்டு பாய் நெய்யறப்போ. ஏன்னா காலுக்கு அந்த பக்கம் தானே, அதனால். இதுனா இந்த பீங்கா பொருள், உப்பு கொட்டி வைக்கிறது, ஊறுகாய் ஜாடி கொட்டி வைக்க, ஊறுகாலாம் போட்டு கொட்டி வைக்க ஜாடியில். ஏய் மம்முட்டி கடப்பார, இது ஒன்று வாங்கிக்கலாமா? இது வேணும். அது சரி. கொசு வலை 650 ரூபா. 650 ரூபா கொசு வலை. என்ன இஷ்டாங்களா? பார்த்து பின்னாடி வா, பின்னாடி என் பின்னாடி வா, என் பின்னாடி ஃப்ரீயாவா. இது ரொம்ப ஃபேமஸ் பீக்கி. இல்லை இங்கே அவுள் இல்லை. சிவப்பு அரிசி அவுள் தானே. கரும்பு சாப்பிட்றியா? ஏன் மொத்தமாக சுற்றிட்டு நீங்கள் வாங்க பாருங்கள். ஏன்னா 1 கிலோ புளி அங்கே வந்து 110ன்னாங்க, இங்கே 2 கிலோ புளி இங்கே 250ன்றாங்க. ஓ, அந்த டிஃப்ரென்ஸ்லாம் பார்த்து வாங்குங்க. தோட்டத்துக்கு தேவையான திங்ஸ் கூட இருக்குது. சமையலுக்கு தேவையான பெரிய பெரிய கரண்டி, கடாய் அதெல்லாம் இருக்குது. இரும்பு கடாய், அப்புறம் பெரிய பையங்க கேரி பண்ணுறதுக்கு. அந்த பை நல்லா இருக்குது. 1/2 கிலோ 30 ரூபாய். எலுமிச்சம்பழம், கருவாடு தான் வேற லெவல். ஜீன் பேண்ட்ஸ், ஜீன் பேண்ட், கரும்பு. வாடா வா. என்னது கருவாடு நல்லா இருக்கா? வாங்கிக்கோ, வாங்கிக்கிறதுண்ணா. இதா ஓரமாக ஓட. மரவள்ளி கிழங்கு, சோளம், மசாலா ஐட்டம்லாம் நிறைய விற்க ஆரம்பிச்சிட்டாங்க இங்கே. தெரியும் அந்த ஐட்டம் எங்கே இருக்குது பார்த்தீங்களா? தலைவர் காக்டெயில், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட், பைனாப்பிள் கண்ணூர், சன் கண்ணூர். சூப்பராக இல்லை? நம்ம வீட்டில் இருக்க மாதிரியே தான். தலைவரெல்லாம் எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா. எல்லாம் சேல்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க. மோஸ்ட்லி ப்ரீடர்ஸ் வீட்டில் ப்ரீட் பண்ணிவிட்டு எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. நானும் அப்படி தான் பண்ணுவேன். ஆனால் சேல்ஸ் பண்ண மாட்டேன், பட் வந்து வச்சுப்பேன். மோஸ்ட்லி அப்படி தான் வச்சுட்ருக்கேன். இது அதிகமாக சேல் பண்ணதில்லை. முடியலனா தான் கொடுத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட வளர்க்குறதுக்கு. காசுக்கெல்லாம் இல்லை, அப்படியே கொடுத்துருவேன். ஃப்ளார்ஸ், ஜக்கு, ஃப்ளார், செடிங்கெல்லாம் எங்கே விற்கிறாங்க? என்ன செடி விற்கிறாங்க பாப்பாம்மா? இது கருவேப்பிலை செடி. நான் கருவேப்பிலை வேணுமா? கருவேப்பிலடா, அப்படியா? இது என்ன தெரில. ரோஸு எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா கருவேப்பிலை? அண்ணே எவ்வளோ சொல்கிறாங்க? 100 ரூபாவா? இல்லை 100 ரூபா வேண்டாம்.
இதுவும் அதே மாதிரி தான். இங்கேயும் நர்சரி ஐட்டம்ஸ் ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருக்குது. நல்லா போவோம். நர்சரிக்குன்னு தனியாக ஒரு செக்ஷனே கொடுத்துட்டாங்க போல். ஃபுல்லாகவே நர்சரி தான். யூஸ்ஃபுல் ஒர்க்கு. ரோஸா போடுறேன். எவ்வளோ இருக்குது ரோஸ்? டாச்செடி நான் பார்க்குறேன். நல்லா இருக்குது. அதெல்லாம் இருக்குது. பார்த்தேன். இது என்ன கலரு? பிங்க் கலரா? பிங்க் கலர். அது என்ன கலரு தெரியலிங்கம்மா. ஒன்றும் கேட்கல. நர்சரி ஐட்டம்ஸ். ரோஸ் எவ்வளோ ரோஸ்ன்னு கேட்டுப்பாரு. சரி வா போயிட்டு வரலாம். இப்போ பாருங்கள் ரோலிங் சேர்ஸ்லாம் இருக்குது. கம்மி ரேட்டில் தான் இருக்கும். வளையல் கண்ணாடி வளையல்லாம் தான் இருக்குது. இதுதான் ரெயின் ட்ராப்ஸா இது? ஆ எவ்வளோ கேளு? ஆ 100 ரூபாவா? 100 ரூபா வேண்டாம். நல்லா தான் இருக்குது. அதே தான் இதுவும் அதுவும் இருக்குது. க்ரீனா? அதுவும் இருக்கு. வாங்கிக்கிறியா? ஆ ஓகே. அது ஒன்று கொடுங்க. பச்சை கலர் ஒன்று கொடுங்க. சொப்பு சாமான். அதே மாதிரி சொப்பு சாமான். அங்கே பார்த்தீங்களா அந்த சொப்பு டவர், சொப்பு செட்டு டவர். செட்டு எவ்வளோன்னு தெரில. ஏதாவது சாமானை வச்சுருக்காங்க. நல்லா இருக்கு. சொப்பு சாமான். முடியெல்லாம் எப்படி இருக்குது? ரொம்ப கொடூரமாக தான் இருக்கும். அதெல்லாம் விட்டுருங்க. வாங்கிறதுலாம் திங்ஸ் வாங்கிட்டு போகிறாங்க நிறைய பேர். கடை வியாபாரிகள்லாம் நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. நீங்களும் வந்து வாங்கிட்டு போங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்ப்போம் எப்படி இருக்கு பாருங்கள். ஆதியாக வாங்கியிருக்கோம். நாங்கள் சொப்பு சாமான் வாங்கிட்டு இருக்கோம். இந்த சொப்பு சாமான் அப்புறம் அந்த வலையில் வாங்கினோம். அவ்வளோதான். ஓகேவா? இப்போ வாங்கிட்டு கிளம்புறோம். நிறைய இருக்குது சொப்பு திங்ஸ். சொப்பு ஆதியாக ஆல்ரெடி இருக்கே கண்ணாடி. வாங்கிக்கலாம் வா. குட்டி குட்டி கண்ணாடி நிறையா இருக்குது. அந்த பக்கமும் அதே தான் வச்சுருந்தாங்க. கண்ணாடி, ட்ரெஸ்ஸஸ்ஸு. ஆதியாக்கு சொப்பு சாமான் வாங்கிட்டு நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டுருக்கோம். இன்னும் முன்னாடி எனக்கு தெரியல. காலியாக தான் இருக்கும். ஆக்சுவலாக பேர்ட்ஸ் அதிகமாக இல்லை. ஃபஸ்ட்டு இருந்தது இப்போ இல்லை. காலைல வந்துருக்கணும் போல். நைட் ஆகிடுச்சு இல்லை. ஒரு இடத்துல போயிட்டுருப்பாங்க. தெரியலையே. அவ்வளோதான். அவ்வளோதாங்க. ரிட்டர்ன் வந்தாச்சு. திருப்பி ரிட்டர்ன் போக வேண்டியது தான். திருப்பி ரிட்டர்ன் போக வேண்டியது தான். மீன் ஏரியில் பிடிச்சி அந்த போட்டு போவாங்க. குறவை, கெண்டை. வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா. அவ்வளோதான். வேறு எதுவும் இல்லை. போலாமா? நானே குட்டி சேர் இருக்குது. எதுனாடா டமால் டும்மில்? இது ஆல்ரெடி இருக்குடா ஆட்டோ. யாரா மீன் விற்கிறாங்க பாரு. அங்கே காட்டின மாதிரி கோல்டு இருக்குது, கலர் ஃபிஷ் இருக்குது. அப்புறம் அதெல்லாம் இதுதான் 2 பார்த்தேன். இப்போ பேர்ட் ஷாப் அது ஒன்று தான் பார்த்தேன். இந்த பக்கம் இருக்குது பேர்ட்ஸ். பிஜிஎன் இருக்குது, கூண்டு இருக்குது, பிஜிஎன் இருக்குது, புறா இது இருக்குது. நீ ஃபேன் பாரு. என்ன பப்பி இது? லஸ்கியா. கீழே பாரு ஒருத்தர் படுத்துட்டு இருக்கான். சூப்பர். நல்லா இருக்கு. விதவில் பண்ணுங்க. எப்படா விதெல்லாம் 70 ரூபா. வா வா. டஸ்ட் ஆகுதா? இப்படி வந்துடு. பிஞ்சஸ் பார்த்தியா?
ஹாம்ஸ்டர்ஸ். இங்கே ஹாம்ஸ்டர்ஸ் நெகிரி ஹாம்ஸ்டர்ஸா சூப்பர். சேவல், முயல், கோடி, ஆட்டு, காக்டெயில் என்ன பிரைஸ் ப்ரோ? காக்டெயில் ஒயிட் ஃபேஸு லுட்டினோ எவ்வளோ ப்ரைஸு? இது ஒயிட் ஃபேஸு, இது லுட்டினோ. ஓ அல்பினோவா? பைனாப்பிள் கலர் பப்பு, இது ஃபிஷ்ஷு. ஃபிஷ் ஐட்டம் இருக்குது. கேட்டு, இந்த கேட்டு போகிறேன். இந்த கேட்டு வந்து கரெக்டாக இங்கே இருக்க கேட்டை பார்த்துட்ருக்கு. ஓஷன் கேட். ப்ரோ இதெல்லாம் பர்ஷியன் எவ்வளோ இது? 5ஆ? முயல், கோழி, ஆடு, வான்கோழி, வாத்து, ஆடு, காக்டெயிலு, பேர்ட்ஸு. அதுக்கப்புறம் வந்து விற்றுட்ருக்காங்களே, நான் இல்லைன்னு நினச்சேன். ஆக்சுவலாக எனக்கு அதான் ஃபஸ்ட் டைம் வரதுனால தெரியல. முயல், எல்லாம் இருக்குது, நல்லா இருக்குது, கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து இங்கே பேசி திறமை இருக்கணும். பேசி திறமை இருந்தாக்கா நம்ம நிறைய வாங்கலாம். அப்படின்னா வாங்க முடியாது. அடித்து பேசி வாங்கலாம், கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அவ்வளோதான். இதோட நான் கடையை சேர்த்துட்டு கிளம்புறேன். பாய் பாய், டேக் கேர். எல்லாம் ஏற கட்டிகிட்ருக்கீங்க. லேத்து மிஷினுக்கான அந்த இதுவெல்லாம் வரும்ல, அந்த பல்லு, அந்த வீல், அதெல்லாம் இருக்குது நிறைய. செகண்ட் ஹேண்ட் பொருள். ஓகே, எல்லாம் சின்ன யானை தான். ஏன்னா வந்து அவங்க டைம் ஆயிடுச்சுல வாங்கிட்டு. இப்போ இன்கேஸ் நான் வாங்குறேன் அப்படின்னா அந்த சோஃபா போட்டு எடுத்துகிட்டு போகிறதா இருக்கட்டும், இல்லை இவங்க கடை ஓவர் டைம் ஆயிடுச்சுல கடை காலி பண்ணிட்டு போகிறதா இருக்கட்டும், எல்லாம் இந்த மாதிரி குட்டி கடையில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இது மாதிரி டேபிள்லாம் பார்த்துங்க 4000 6000. பூஜை மாடை ஒன்று கேட்டேன், அது வந்து ஃப்ரிட்ஜு பாருங்கள். பூஜை மாடை அது வந்து என்ன சொன்னாங்கன்னா 3 அடிக்கு 3000, 3600. லைட்டு வச்சு ஒரு ரேட்டு, லைட் இல்லாமல் ஒரு ரேட்டு, 4 அடிக்கு ஒன்று இருக்குது, அது ஒரு ரேட்டு. வரது நீங்களாம் பார்த்து பேசி வாங்கிட்டேங்க. இது நான் பாய் ஒன்று கேட்டேன், வந்தவாசி பாய் மாதிரி ஒரு பாய் இருந்தது. ஒரு பாய் ஒரு ரேட் சொல்கிறாங்க. இதுதான் அதுதான் இல்லை, நிறைய இருக்குது. ஆனால் நம்ம தான் பார்த்து பேசி வாங்கணும். திங்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது, யூஸ்ஃபுல் கண்டிஷன் தான் எல்லாமே. இதோட நான் கிளம்புறேன். டேக் கேர், பாய். இது மாதிரி வீடியோஸ் பார்க்க வேல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், டேக் கேர், பாய்.